morning class. Today you are going to learn mathematics. I am going to teach numbers in chapter 2. Let's see this video. Different things. We scored 256 runs in 50 overs in the inter-school cricket championship yesterday. That's using numbers, right? Did you know that an ancient Indian mathematician gave the word the symbol and the meaning of zero? This basic method of counting numbers is the contribution of Indians. Haha, zero. What's so great about zero? Don't laugh. Zero is a hero in numbers. Without the symbol of zero, we cannot count very large numbers easily. When zero is between digits, he's a hero. He can make a number big or small. Really? Did you know that when we count 0, 1, 2, 3 and so on till 9, 10 symbols are used. The same 10 symbols are used in counting a large number of things as well. You are right. All numbers, big or small, can be written using these 10 symbols. These 10 symbols are called digits. One number more than 9 is called 10. But the symbol used to write 10 is 1 and 0. That was fun. Now come, Zulu. I will race you to the rocks on the other side. This is my place. This is my place. Did you know that each digit in a number occupies a place? They also have places. Did you know that depending on the place each digit occupies, it has a place value? Place value? Starting on the right hand side, the places are units, tens and so on. I know! Hundreds and thousands. But why do numbers have places? To simplify writing and reading numbers. When we write a number, each digit has a place value. Yes, if I say 53, the place value of 5 is 50 and the place value of 3 is 3. And if I write 35, it is not the same as 53, right? Right. 35 has 3 in the tens place and 5 in the ones place. That is 30 plus 5. But do you know why? Let me take an example. How many sweets do you eat every day? Father lets me have only one. Right. But how many does he buy from the shop? A packet of 10 sweets. He keeps them to give my friends. Right. There are 10 sweets in one packet. Imagine that the packet is called tens. Imagine that one sweet is called one. There are 10 ones in a 10. Now, the shopkeeper puts 10 such packets in a box to send them to schools on functions. Imagine that. One box of sweets will have 10 packets. Each packet will have 10 sweets. We get 100 sweets in the box. I see a pattern. 10 ones make 110. 10 tens make 100. And wait, I know. 10 hundreds make 1,000. Wow, that is an amazing concept. You are right. Counting in tens has made mathematics very simple. Counting and writing big numbers becomes easy when you understand place value. Now let us see number sequence up to 10,000. The transport department on Thursday announced that 10,000 special bus services will be operated from November 3 to 5. To accommodate the passengers during the Diwali season. Of 9,967 special services, 6,367 buses will run from Chennai to other districts and 3,600 will run within the districts.
Children, from the above paragraph, let us discuss the following questions. What does this text talk about? What does this text talk about? இப்ப நாம படிச்சோம் இல்லைங்களா, ரீட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பேசேஜ் எதை பற்றி செய்தி இது? குவெஸ்சன் என்னன்னா, எதை பற்றிய செய்தி இது? வாட் டஸ் திஸ் டெக்ஸ்ட் டாக் அபவுட்? ஸ்பெஷல் பஸ் சர்வீசஸ். எதை பற்றியது? ஸ்பெஷல் பஸ் சர்வீசஸ், அதை பற்றி தான் இந்த பேசேஜில் இருக்கு இல்லைங்களா. வாட் இஸ் ஸ்பெஷல் அபவுட் த ஃபெஸ்டிவல்? பண்டிகையை பற்றிய சிறப்பு என்ன? வாட் இஸ் ஸ்பெஷல் அபவுட் த ஃபெஸ்டிவல்? ரிலேட்டிவ்ஸ் வில் கெட் டுகெதர் டியூரிங் திஸ் ஃபெஸ்டிவல்ஸ். ரிலேட்டிவ்ஸ் வில் கெட் டுகெதர் டியூரிங் திஸ் ஃபெஸ்டிவல்ஸ். உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஃபெஸ்டிவல் இல்லைங்களா, ஒரு இடத்துல ஒன்று ஒன்றாக பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க இல்லைங்களா, ஒன்றா, அதுதான் இதோட ஸ்பெஷல் இல்லைங்களா. How many of you will go to your relatives home? உங்களை எத்தனை பேர் உங்களது உறவினர் வீடுகளுக்கு செல்வீர்கள்? உறவினர்கள் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ். நீங்கள் எத்தனை பேர் ஒரு ஃபெஸ்டிவல், தீபாவளி ஃபெஸ்டிவல் இல்லைன்னா பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸுக்கெல்லாம் எத்தனை பேர் நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போவீங்க? எஸ், ஸோ மெனி சில்ட்ரன் இல்லைங்களா, நிறைய பேர் உங்களில் நிறைய பேர் போவீங்க இல்லைங்களா. ஓகே, ஹவு மெனி ஆஃப் யூ வுட் ட்ராவல் டு அதர் பிளேசஸ் டியூரிங் ஃபெஸ்டிவல்ஸ்? சரி, உங்களை எத்தனை பேர் பண்டிகை காலங்களில் வேறொரு இடத்திற்கு பயணம் செய்வீர்கள்? அதாவது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து வெளியூரில் இருக்கலாம் சரிங்களா, நீங்கள் பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், இல்லை டூ வீலரில் கூட போகலாம். அந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் போவீங்க? எஸ், வாட் டூ தீஸ் நம்பர்ஸ் கன்வே ஆஸ்? இந்த எண்கள் நமக்கு என்ன தெரிவிக்கிறது? இப்போ கிளாஸில் 40 சில்ட்ரன் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு 35 சில்ட்ரன் ஃபெஸ்டிவல்ஸுக்காக ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு 20 சில்ட்ரன் வந்து அதர் பிளேசஸ்க்கு ட்ராவல் பண்ணி போகிறீங்கன்னு வச்சுக்கலாம். வாட் டூ தீஸ் நம்பர்ஸ் கன்வே ஆஸ்? இந்த எண்கள், இந்த 35, 20 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் வந்து என்ன சொல்லுது, என்ன தெரிவிக்குது நமக்கு? ஓகே, மெனி ஆஃப் அஸ் வுட் லைக் டு ஹாவ் ரிலேட்டிவ்ஸ். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நிறையா பேர் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறத விரும்புகிறோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கு இந்த பேசேஜ் சொல்லுது இல்லைங்களா. லெட்டஸ் சி நெக்ஸ்ட் ஒன். லெட்டஸ் சி ரைட் 1283 in words. இங்கே கொடுத்துருக்க நம்பரை எப்படி வேர்ட்ஸில், அதாவது நம்பர் நேம்ஸில் எழுதுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரைட் த கிவன் நம்பர் இன் எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் அண்ட் ரைட் த நேம் ஆஃப் ஈச் நம்பர் பிலோ இட் அண்ட் தென் கம்பைன் தட் நேம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், கொடுத்துருக்க நம்பரை எக்ஸ்பேண்டட் ஃபார்மில் எழுதிக்கலாம். அதில் இருந்து ஒவ்வொரு நம்பரையும் நம்ம என்ன பண்ணலாம், நம்பர் நேம் எழுதலாம் சரிங்களா. சி லுக் அட் திஸ், 1283 இல்லைங்களா. இப்போ இதை நம்ம இதோட எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் எப்படி எழுதுவோம்? ஃபர்ஸ்ட் வி புட் த பிளேஸ் வேல்யூஸ். 3ங்கிறது ஒன்ஸ் பிளேஸ், 8ங்கிறது டென்ஸ் பிளேஸ், 2ங்கிறது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ், 1ங்கிறது தௌசண்ட் பிளேஸ் இல்லைங்களா. இப்போ 1ங்கிறது தௌசண்ட்ஸ் பிளேஸ், அப்போ என்ன பண்ணுவோம், 1000 போடுவோம் இல்லைங்களா. 1 போட்டு 30 போட்டிருக்காங்க இல்லைங்களா, ப்ளஸ் ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ்னா 200 ப்ளஸ் 80 ப்ளஸ் 3. ஓகே, இப்போ இதை நம்பர் நேமில் எழுதலாம். 1000ங்கிறதுல 1000 இல்லைங்களா, 1 இருக்கிறதுனால 1000 ப்ளஸ் 200 ஸ்பெல்லிங் ONE THOUSAND 1000 ப்ளஸ் 200 TWOHUNDRED ப்ளஸ் 80 EIGHTY 80 ப்ளஸ் 3 THREE 3. ஓகே, ஸோ த நம்பர் நேம் ஆஃப்
1283 is spelling in a you write O-N-D-1-T-H-O-U-S-A-N-D 1,200 T-W-O-2-H-U-N-D-R-E-D 100 and E-I-G-H-T-Y-A-T-T-H-R-E-E-3-83. Okay, how to write the number name now you know? இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா நம்பர் நேம் எப்படி எழுதணும்னு? Shall I do the book exercise? Yes. Take your book. Take your book, page number 20. Exercise 2.1. Write the following number in words. First one you see, 1006. இல்லைங்களா? How to write the spelling? 1006. Right? Take pencil and write O-N-E-1 T-H-O-U-S-A-N-D 1000. Tens place and hundreds places are 0. Lengla. So 1000 and A-N-D and S-I-X 6. 1006. Second one. 6327 S-I-X-6 T-H-O-U-S-A-N-D 1000 300 T-H-R-E-E-3 H-U-N-D-R-E-D 100 and A-N-D and 27 T-W-E-N-T-Y 27 S-E-V-E-N 7 27 Okay 3rd one 9097 N-I-N-E 9 T-H-O-U-S-A-N-D 1000 and hundreds place is 0. So and A N D and 97 N I N E T Y 90 S E V E N 797. So 9097. Are you finished? Now see this 10,000. Ones place 0, tens place 0, hundreds place 0, thousands place 0. 10,000 place is 1, isn't it? So how can write the spelling? T-E-N 10 T-H-O-U-S-A-N-D 1000 10,000. Next 8,906 E-I-G-H-T 8 T-H-O-U-S-A-N-D 1000 N-I-N-E 9 H-U-N-D-R-E-D 100 tens place is 0 lingla. So and A-L-D and S-I-X 6 8906. Next write the numeral for each of the following. Kuduthirukka number name ku correct ana numeral solidunu. Numeral means numbers. 7064. Thousands place kuduthirukanga, hundreds place illa, tens place irukku, ones place irukku illengla. So thousands place la what number? 7. Very good. Hundreds place 0. Tens place 6. Ones place 4. So 7064. 7064. Next 9340. So thousands place is 9, hundreds place is 3, tens place is 4, ones place is 0. 9340. Next 5673. 5,000 is 5, 100 is 6, 5, 6,
73. 5673. 5. Thousands place is 5. Hundreds place is 6. Tens place is 7. Ones place is 3. 5673. Next, 10,000. 10,000. Ones place is 0, tens place 0, hundreds place 0, thousands place 0, 10,000s place is 1. Next, 4306. 4306. 4, thousands place la 4, hundreds place la 3, tens place is 0, ones place is 6. 4306. Next, answer the following questions. Ramu went to a bank to deposit rupees 7500. In the deposit form, he has to fill up the amount in words. Could you please help him? Enna question? ராமு வந்து பேங்க்குக்கு போகிறாங்க. எதுக்கு பேங்க்குக்கு போகிறாங்க? அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ண போகிறாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு? ருபீஸ் 7500. டெபாசிட் அப்படின்னா பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட்டில் போட போகிறாங்க, சரிங்களா? வித்ட்ரா அப்படின்னா தான் இப்போ அமௌண்ட் எடுக்கிறாங்க பேங்க்லேருந்து. இப்போ இவங்க டெபாசிட் பண்ண போகிறாங்க அமௌண்ட்டை, பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட்டில் போட போகிறாங்க. அப்போ அந்த டெபாசிட் ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஃபில் பண்ணணும். எப்படி இப்போ ஃபில் பண்ணணும்? வேர்ட்ஸில் ஃபில் பண்ணணும். வேர்ட்ஸ்னால் நம்பர் நேமில். குட் யூ ப்ளீஸ் ஹெல்ப் ஹிம், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஹெல்ப் பண்ணலாங்களா? டேக் பென்சில், ரைட் த ஸ்பெல்லிங். ஹிம்முக்கு பக்கத்தில் பிளேஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் எழுது. ருபீஸ் ஸ்பெல்லிங் எழுதுங்க. RUPEES. RUPEES. ருபீஸ் 7000. SEVEN. 7000. THOUSAND. THOUSAND. 500. FIVE. 5. HUNDRED. 100. Are you finished? Shall we go to the next one? So 500, only, O-N-L-Y. So what is the spelling? First rupees, R-U-P-E-E-S, rupees. S-E-V-E-N, 7. T-H-O-U-S-A-N-D, 1000. F-I-V-E, 5. HUNDRED, 100. Only, ONLY, only. This is the second one. Find the sum of the greatest two-digit number and the greatest three-digit number. Write the number name of that sum. Enna solirukanga? Greatest two-digit number, smallest two, greatest three-digit number. Sum of na addition, illengla? So, idu rendu add panni number names eludum. Seringla? Number names la eludum. First, you write even numbers ingradhukku pakkathula place irukku illengla? You have write here 99. Illengla? Number first podunga. Mela ones, tens, hundreds nu eludhikkeenga. அதுக்கு கீழே ஒன்ஸ் பிளேஸ்லேயும் டென்ஸ் பிளேஸ்க்கு நேராக 99 யூரை. ஒரு சின்ன ஹைஃபன் போட்டு ஸ்பெல் யூரை. NINETY 90. NINE 9. ஓகே, கீழே அதுக்கப்புறம் ஒன்ஸுக்கு நேராக 9, டென்ஸ் பிளேஸ்க்கு நேராக 9, ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ்க்கு நேராக 9. இப்போ 999. NINE 9, HUNDRED 100, and AND, and NINETY 90, NINE 9. So 999.
So now you add, what is the answer? 1098. So you write the number name. You write the numbers. Number four. Add panni. Gap irukkilengla. Adhila number name hyphen apote number name. 1000. O-N-E-1-T-H-O-U-F-A-N-D 1000. A-N-D-A-N. N-I-N-G-T-Y-90-E-I-G-H-T-8. Are you finished? Okay. Let's see this video. Odd numbers and even numbers. You see this video. Different things. We scored 256 runs in 50 overs in the inter-school cricket championship yesterday. That's using numbers, right? Did you know that an ancient Indian mathematician gave the word the symbol and the meaning of zero? This basic method of counting numbers is the contribution of Indians. Haha, zero. What's so great about zero? Don't laugh. Zero is a hero in numbers. Without the symbol of zero, we cannot count very large numbers easily. When zero is between digits, he's a hero. He can make a number big or small. Really? Did you know that when we count 0, 1, 2, 3 and so on till 9, 10 symbols are used. The same 10 symbols are used in counting a large number of things as well. You are right. All numbers, big or small, can be written using these 10 symbols. These 10 symbols are called digits. One number more than 9 is called 10. But the symbol used to write 10 is 1 and 0. That was fun. Now come, Zulu. I will race you to the rocks on the other side. This is my place. This is my place. Did you know that each digit in a number occupies a place? They also have places. Did you know that depending on the place each digit occupies, it has a place value? Place value? Starting on the right hand side, the places are units, tens and so on. I know! Hundreds and thousands. But why do numbers have places? To simplify writing and reading numbers. When we write a number, each digit has a place value. Yes, if I say 53, the place value of 5 is 50 and the place value of 3 is 3. And if I write 35, it is not the same as 53, right? Right. 35 has 3 in the tens place and 5 in the ones place. That is 30 plus 5. But do you know why? Let me take an example. How many sweets do you eat every day? Father lets me have only one. Right. But how many does he buy from the shop? A packet of 10 sweets. He keeps them to give my friends. Right. There are 10 sweets in one packet. Imagine that the packet is called tens. Imagine that one sweet is called one. There are 10 ones in a 10. Now, the shopkeeper puts 10 such packets in a box to send them to schools on functions. Imagine that. One box of sweets will have 10 packets. Each packet will have 10 sweets. We get 100 sweets in the box. I see a pattern. 10 ones make 110. 10 tens make 100. And wait, I know. 10 hundreds make 1000. Wow, that is an amazing concept. You are right. Counting in tens has made mathematics very simple. Counting and writing big numbers becomes easy when you understand place value. Odd numbers and even numbers. See this, odd numbers. What is odd numbers? Odd number na enna? Ottrai padai endru illengla?
ஒற்றைப்படை எண்கள்னு சொல்லுவாங்க ஒற்றை. ஸோ த நம்பர்ஸ் எண்டிங் வித் 1, 3, 5, 7, and 9 இன் ஒன்ஸ் பிளேஸ் ஆர் கால்ட் ஆட் நம்பர்ஸ். ஒன்ஸ் பிளேஸ்லாம் 1, 3, 5, 7, and 9 இதில் எந்த ஏதாவது ஒரு நம்பர் ஒன்ஸ் பிளேஸில் இருந்தது அப்படின்னா அந்த ஹோல் நம்பரும் என்ன நம்பர் ஆட் நம்பர்ஸ். ஓகே, லுக் அட் திஸ் எக்ஸாம்பிள். 1001 ஒன்ஸ் பிளேஸில் என்ன இருக்குது? 3 இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த ஹோல் நம்பர் 1001 அப்படிங்கிறது ஆட் நம்பர். நெக்ஸ்ட்டு 1003, 3ங்கிறது ஆட் நம்பர் இல்லைங்களா? அப்போ 1003 அப்படிங்கிற அந்த ஹோல் நம்பரு என்ன நம்பரு? ஆட் நம்பர். 1005ங்கிறது ஆட் நம்பர். ஸோ 1005ங்கிறது ஆட் நம்பர். 1007ங்கிறது ஆட் நம்பர் இல்லைங்களா? ஸோ 1007 அப்படிங்கிறது ஆட் நம்பர்ஸ். 1009 அதுவும் ஆட் நம்பர் தான் இல்லைங்களா? சி நெக்ஸ்ட் 1, 2371 ஒன்ஸ் பிளேஸில் என்ன இருக்குது? 1. அப்போ 2371 இஸ் ஆட் நம்பர். 4863 இல்லைங்களா? இப்போ 3ங்கிறது என்னது? ஆட் நம்பர். அப்போ 4863ங்கிறது என்னது? ஆட் நம்பர் தான். 5605ங்கிறது என்னது? ஒன்ஸ் பிளேஸில் ஆட் நம்பர். அப்போ 5605ங்கிறதும் ஆட் நம்பர். 3687 ஒன்ஸ் பிளேஸில் 7 இருக்குது. அப்போ 7ங்கிறது என்னது? ஆட் நம்பர். அப்போ ஹோல் நம்பரும் என்னது? ஆட் நம்பர். 3787. நெக்ஸ்ட்டு 1239 9ங்கிறது என்னது? ஆட் நம்பர் இல்லைங்களா? ஸோ அப்போ 1239 இஸ் ஆட் நம்பர். ஸோ வாட் இஸ் ஆட் நம்பர்? த நம்பர்ஸ் எண்டிங் வித் 1, 3, 5, 7, and 9 இன் ஒன்ஸ் பிளேஸ் ஆர் கால்ட் ஆட் நம்பர்ஸ். ஒன்ஸ் பிளேஸ்லாம் 1, 3, 5, 7, and 9 இதில் ஏதாவது ஒரு நம்பர் ஒன்ஸ் பிளேஸில் இருந்தது அப்படின்னா அது எத்தனை டிஜிட்ஸாக இருந்தாலும் அந்த ஹோல் நம்பரு என்ன நம்பரு? ஆட் நம்பர்ஸ். ஆர் யூ கிளியர்? நெக்ஸ்ட் ஈவன் நம்பர்ஸ். த நம்பர்ஸ் எண்டிங் வித் 0, 2, 4, 6, and 8 இன் ஒன்ஸ் பிளேஸ் ஆர் கால்ட் ஈவன் நம்பர்ஸ். த நம்பர்ஸ் எண்டிங் வித் 0, 2, 4, 6, 8 இன் ஒன்ஸ் பிளேஸ் ஆர் கால்ட் ஈவன் நம்பர்ஸ். அதாவது 0 இல்லைனா 2 இல்லைனா 4 இல்லைனா 6 இல்லைன்னா 8 இதில் எந்த ஒரு நம்பரும் ஒன்ஸ் பிளேஸில் வந்திருந்தது அப்படின்னா அந்த ஹோல் நம்பரு என்ன நம்பரு? ஈவன் நம்பர்ஸ். சரிங்களா? சி த எக்ஸாம்பிள். 2002, 2004, 2006, 2008, 9960 சரிங்களா? ஒன்ஸ் பிளேஸ்லாம் பாருங்க 2, 4, 6, 8, 0 தௌசண்ட்ஸ் பிளேஸில் எந்த நம்பர் இருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஒன்ஸ் பிளேஸில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் அந்த ஹோல் நம்பரும் ஆட் நம்பராக ஈவன் நம்பரான்னு சொல்லணும். ஆர் யூ கிளியர்? சில்ட்ரன், டு ஐடென்டிஃபை வெதர் த கிவன் நம்பர் இஸ் ஆட் ஆர் ஈவன், இட் இஸ் இனஃப் டு லுக் அட் த டிஜிட் இன் ஒன்ஸ் பிளேஸ். இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்க நம்பர் ஆட் நம்பரா ஈவன் நம்பரா அப்படின்னு பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஒன்ஸ் பிளேஸை பார்த்தா போதும். சரிங்களா? ஸோ டேக் யுவர் புக் பேஜ் நம்பர் 22. சி த ஆக்டிவிட்டி. சர்க்கிள் த ஆட் நம்பர்ஸ் அண்ட் ரைட் தயர் நேம்ஸ் இன் த டேபிள் கிவன் பிலோ. கொடுத்துருக்க நம்பர்ஸில் ஆட் நம்பர்ஸை மட்டும் சர்க்கிள் பண்ணி கீழே என்ன பண்ணணும்? நம்பர் நேம் எழுதணும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்ஸ் பிளேஸில் 3 இருக்குது. ஸோ 8123 இஸ் ஆட் நம்பர். ஸோ
பாருங்க 4132. ஒன்ஸ் பிளேஸ்ல என்ன இருக்கு? 2 இருக்கு. 2ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா? எஸ் வெரி குட், ஈவன் நம்பர் இல்லைங்களா, அப்ப அது வராது. நெக்ஸ்ட் சி 2973. லுக் அட் த ஒன்ஸ் பிளேஸ், வாட் இஸ் இட்? 3. 3 இஸ் த ஆட் நம்பர். ஸோ 2973 இஸ் த ஆட் நம்பர். யூ ஹவ் ரைட் த டேபிள். 2 போடுங்க சீரியல் நம்பரில், நம்பருக்கு நேராக 2973 அங்கே இருக்க நம்பர் யூ ரைட். ஆஃப்டர் ரைட் நம்பர் நேம், அதுக்கு நேராக நம்பர் நேம் எழுதுங்க 2000, TWO2 THOUSAND 1000, 900 NINE 9, HUNDRED 100, அண்ட் ANDE அண்ட் 73 SEVENTY 73 THREE. ஓகே, சி த நெக்ஸ்ட் ஒன். அந்த நம்பர் சர்க்கிள் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்க 8841. ஒன்னுங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா? ஆட் நம்பர். ஸோ ஃபர்ஸ்ட் யூ சர்க்கிள் த நம்பர் 8841. ரைட் த டேபிள் நம்பர் 3 8841. ரைட் த ஸ்பெல்லிங், யூ ரைட் த ஸ்பெல்லிங் 8841. வாட் இஸ் த ஸ்பெல்லிங் 40? FORTY. ரைட். நெக்ஸ்ட் 1045. 5ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா? ஆட் நம்பர். ஸோ யூ சர்க்கிள், ரைட் த நம்பர் இன் டேபிள் நம்பர் 4 1045. ரைட் த ஸ்பெல்லிங் 1000 அண்ட் ஹண்ட்ரட்ஸ் பிளேசஸ் நோ ஜீரோ இல்லைங்களா. ஸோ 1000 அண்ட் ANDE அண்ட் 45, FORTY 45. See the next one, 7483. 3 is the ones place இல்லைங்களா. So what is 3 என்னது, ஆட் நம்பரா ஈவன் நம்பரா? ஆட் நம்பர். ஸோ யூ ரைட் த டேபிள் 7483. ரைட் த ஸ்பெல்லிங் 7483. நெக்ஸ்ட் 5667. 7 is the odd number or even number? Very good, odd number. So you circle the numbers, write the table 5667. FIVE 5000 THOUSAND 600 6 HUNDRED 100 AND SIXTY 5667. நெக்ஸ்ட் பாருங்க 4646. வாட் இஸ் ஒன்ஸ் பிளேஸ் 6? தட் இஸ் ஈவன் நம்பர். 6566. 6 இஸ் ஈவன் நம்பர். அண்ட் சி தஸ் 3990. வாட் இஸ் ஜீரோ? ஜீரோ இஸ் த ஈவன் நம்பர். 3132. 2 இஸ் த ஈவன் நம்பர். ஸோ தட் இஸ் நாட் ரைட் இல்லைங்களா. அது நம்ம எழுத தேவையில்லை, நம்ம ஆட் நம்பர்ஸ் ஒன்லி ரைட். டேக் யுவர் புக் பேஜ் நம்பர் 22.
See the exercise 2.2. Look at this first one. Circle the odd numbers in the following. Odd numbers alla enna panna sollirukanga, circle panna sollirukanga. Let us do first one, 9001. What is this? Odd number or even number? Yes, odd number. Why this is an odd number? Ones place is 1, illengla? So 1 is the odd number. So 9001 is odd number. You circle the number. Next, 8002. 2 is odd number or even number? Even number, very good. So that is not circle. Next, 7603. 3 is the odd number or even number? Odd number. So 7663 is the odd number. So you circle. Next, 6542. 2 is odd number or even number? Even number. இல்லைங்களா சரி நெக்ஸ்ட் பாருங்கள் 4875 இஸ் த ஆட் நம்பர் ஆர் ஈவன் நம்பர் ஆட் நம்பர் ஸோ இப்போ 4875 ஆட் நம்பர் இல்லைங்களா அப்போ அதை சர்க்கிள் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு 3882 2 இஸ் த ஆட் நம்பர் ஆர் ஈவன் நம்பர் ஈவன் நம்பர் ஸோ அப்போ அது பண்ணக்கூடாது இல்லைங்களா Next one, see, 3270. 7 is odd number or even number? Odd number, very good. So you circle. See the second one, circle the even numbers in the following. 6231. Odd number, very good. 5920. Even number. Why this is even number? Ones place is 0. Chariya? Next, 4812. You circle the number. 5920. 4812. 2 is odd number or even number? Even number. So you circle. 2121. That is odd number. 1234. 4 is odd number or even number? Even number. சரிங்களா? So, 4 is even number. So, you circle. 9528 is odd number or even number? Even number. 9528 is the even number. 3946. That is also even number. So, you circle the numbers. See, take page number 23, choose the even numbers from the following and write the number and number names. குடுத்திருக்க நம்பர்ல even numbers எடுத்து எழுதி number name எழுதும் சரிங்களா 6501 is odd number or even number? Odd number சரிங்களா 4706. 6 is odd number or even number? Even number. So you write 4706. The even number. Chiringla. So upper write. Write the number and number name. 3999 is odd number or even number? Odd number. So you don't write. 4001. Odd number or even number? Odd number. 1 is odd number. Next, 3848. 8 is odd number or even number? Even number. சரிங்களா? So, write the even number. 3848. 8 is even number. சரிங்களா ஸோ அப்போ 3848 ரைட் த ஸ்பெல்லிங் ஆர் யூ ஃபினிஷ்ட் நெக்ஸ்ட் பிக் அவுட் த ஈவன் நம்பர்ஸ் அண்ட் ரைட் தயர் நேம் இன் த டேபிள் கிவன் பிலோ
Even numbers only you take. Can write the number name in the table given below. 4703. Dear children, even numbers ngiradhukku badhila even number strike out pannita odd numbers appdinu eludhikkeenga. Odd, odd, odd numbers nu eludhikkeenga. Already we have did even numbers illengla, so you write odd numbers. 4703 illengla, which is the 3 is the odd number or even number? Odd number illengla, right? Odd number, write the number 4703. Write the spelling. Next 2003. 3 is the odd number or even number? Odd number. Seringla. Next 4017. 7 is the odd number or even number? Odd number. Seringla. Next 2001. 1 is odd number or even number? Odd number. சரிங்களா ஸோ இப்போ ரைட் த நம்பர் அண்ட் நம்பர் நேம் டாபிக் இஸ் எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் ஆஃப் ஏ லார்ஜ் நம்பர்ஸ் சி திஸ் த எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் ஆஃப் 534 இஸ் 500 பிளஸ் 30 பிளஸ் 4 ஹவு கேன் ரைட் த ஸ்பெல்லிங் ரீட் திஸ் ஒன் 5 FIVE 534. So similarly large numbers. See this 2000 plus 900 plus 30 plus 6. So 2936. The digits in the expanded form of a number express the place values of the digit. Digits in the expanded form, how can number express the place values? And the place values, how can express the number? Place values, the digits in the place value. அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம் எக்ஸ்பேண்டட் ஃபார்ம் எழுதுகிறோம் 2000 இருக்குது அப்போ 2000 அதோட பிளேஸ் வேல்யூ 2000 இல்லைங்களா 900 பிளேஸ் வேல்யூ 100 பிளேஸ் வேல்யூ இல்லைங்களா ஸோ அப்போ 900 ப்ளஸ் 30ங்கிறது டென்ஸ் பிளேஸ் ஸோ அப்போ 3 + 3 = 30 சிக்ஸுங்கிறது ஒன்ஸ் பிளேஸ் இல்லைங்களா ஸோ ப்ளஸ் சிக்ஸ் ஆர் யூ கிளியர் நெக்ஸ்ட் லெட் அஸ் சி பிளேஸ் வேல்யூ இன் த நம்பர் 5269 வாட் இஸ் த பிளேஸ் வேல்யூஸ் லெட் அஸ் சி ஃபர்ஸ்ட் த பிளேஸ் வேல்யூ ஆஃப் 5 இஸ் 5000 ஃபைவோட பிளேஸ் வேல்யூ என்ன 5000 இல்லைங்களா நெக்ஸ்ட் த பிளேஸ் வேல்யூ ஆஃப் 2 இஸ் 200 த பிளேஸ் வேல்யூ ஆஃப் 6 இஸ் 60 த பிளேஸ் வேல்யூ ஆஃப் 9 இஸ் 9 ஸோ த பிளேஸ் வேல்யூ ஆஃப் எ டிஜிட் இன் எ நம்பர் இஸ் த வேல்யூ வேர் இட் இஸ் ப்ரெசன்ட் இன் த நம்பர் இஃப் 5 இஸ் அட் 1000th பிளேஸ் இன் எ நம்பர் ஃபைவ்ங்கிறது எங்கே இருக்குது 1000th பிளேஸ் இல்லைங்களா ஸோ இட்ஸ் வேல்யூ வில் பி 5000 அதோட வேல்யூ என்ன 5000 ஃபைவ்ங்கிறதோட பிளேஸ் வேல்யூ வந்து 1000th பிளேஸில் இருக்குது அதனால அதோட வேல்யூ என்ன 5000 இல்லைங்களா அதுதான் பிளேஸ் வேல்யூ இஃப் இட் இஸ் அட் 100th பிளேஸ் 100th பிளேஸில் என்ன இருக்குது 200
இல்லைங்களா? இப்போ இங்கே பாருங்கள் 500 கொடுத்துருக்காங்க. அப்போ அதோட பிளேஸ், அதோட வேல்யூ என்ன? 500 இல்லைங்களா? ஸோ இதுதான் பிளேஸ் வேல்யூ. பிளேஸ் வேல்யூனா அந்த நம் அந்த டிஜிட்டு எந்த பிளேஸில் இருக்கோ அதுதான் அதோட பிளேஸ் வேல்யூ. சரிங்களா? பிளேஸ் வேல்யூங்கிறது அது எந்த பிளேஸில் இருக்குது அந்த பிளேஸோட வேல்யூ என்னவோ அதுதான் பிளேஸ் வேல்யூ. ஆர் யூ கிளியர்? லெட் அஸ் சீ த ஃபேஸ் வேல்யூ. த ஃபேஸ் வேல்யூ ஆஃப் டிஜிட் இஸ் த டிஜிட் இட் செல்ஃப். பிளேஸ் வேல்யூ அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட இட மதிப்பு. சரிங்களா? பிளேஸ் வேல்யூ அப்படின்னா இட மதிப்பு, அது எந்த இடத்துல இருக்கோ அதோட வேல்யூ என்னவோ அதை தான் நம்ம பிளேஸ் வேல்யூங்கிறோம். ஃபேஸ் வேல்யூ அப்படின்னா முக மதிப்பு, அது எந்த நம்பரோ அதுதான் அதோட ஃபேஸ் வேல்யூ. இப்போ 6 அப்படின்னு இருந்ததுன்னா அது எந்த பிளேஸ்ன்றதை பார்க்க மாட்டோம், அதோட ஃபேஸ் வேல்யூ முக மதிப்பு. 6 அப்படிங்கிறதோட வேல்யூ வந்து 6 தான் ஃபேஸ் வேல்யூ. புரியுதுங்களா? அதை தான் சொல்கிறாங்க, த ஃபேஸ் வேல்யூ ஆஃப் டிஜிட் இஸ் த டிஜிட் இட் செல்ஃப் அட் வாட் எவர் பிளேஸ் இட் மே பி. எந்த பிளேஸில் வேணாலும் இருக்கலாம் அந்த நம்பர். சரிங்களா? ஆனால் அந்த நம்பர் என்ன, இப்போ 5 இருக்குன்னா 5 தான் ஃபேஸ் வேல்யூ, என்ன 5. 8 தான் அதோட ஃபேஸ் வேல்யூ. சரிங்களா? இட் இஸ் அன்சேஞ்சபிள் அண்ட் டெஃபினேட். இதில் சேஞ்சே இது வந்து சேஞ்ச் ஆகாது, எப்போவுமே இந்த ஃபேஸ் வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாது. புரியுதுங்களா? பட் பிளேஸ் வேல்யூ சேஞ்சஸ் அக்கார்டிங் டு த டிஜிட்ஸ் பிளேஸ். ஆனால் பிளேஸ் வேல்யூ என்ன ஆகும், சேஞ்ச் ஆகும். அந்த டிஜிட்ஸ் எந்த பிளேஸில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதோட பிளேஸ் வேல்யூ சேஞ்ச் ஆகும். சரி, ஓகேவா? ஸோ பிளேஸ் வேல்யூ ஆஃப் யர் டிஜிட் இஸ் ஈக்குவல் டு ஃபேஸ் வேல்யூ ஆஃப் த டிஜிட் இன்டு வேல்யூ ஆஃப் த பிளேஸ். பிளேஸ் வேல்யூ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ ஆஃப் த டிஜிட், டிஜிட்டோட ஃபேஸ் வேல்யூ, அந்த டிஜிட் எந்த ஃபேஸில் இருக்கும் அதுவும், அந்த பிளேஸோட வேல்யூ. சரிங்களா? அதுதான் பிளேஸ் வேல்யூ அப்படின்னா, அதுதான் பிளேஸ் வேல்யூ. சரிங்களா? லெட் அஸ் சி எக்ஸாம்பிள் இன் த நம்பர் 2745. ஓகே, ஃபஸ்ட்டு பிளேஸ் வேல்யூ. பிளேஸ் வேல்யூ ஆஃப் 5. 5 பிளேஸ் வேல்யூ என்ன? ஒன்ஸ். ஒன்ஸ் பிளேஸில் இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்போ 5 × 1 ஈக்குவல் டு 5 ஒன்ஸ். சரிங்களா? அப்போ பிளேஸ் வேல்யூ ஆஃப் 4. 4 பிளேஸ் வேல்யூ 10 இல்லைங்களா? அப்போ அதோட பிளேஸ் வேல்யூ 40. 4 10s. 4 10s இல்லைங்களா? பிளேஸ் வேல்யூ ஆஃப் 7. 7 வந்து 100s பிளேஸு, அதோட பிளேஸ் வேல்யூ 100 இல்லைங்களா? அப்போ 700s. பிளேஸ் வேல்யூ ஆஃப் 2. 2 பிளேஸ் வேல்யூ 1000 இல்லைங்களா? அப்போ 2000. சரிங்களா? இப்போ ஃபேஸ் வேல்யூ பாருங்கள், 5 ஃபேஸ் வேல்யூ 5 தான், 4 ஃபேஸ் வேல்யூ 4. சேஞ்ச் ஆகலை, பிளேஸ் வேல்யூ தான் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா? 4 10s. அப்போ 40. அதே மாதிரி 7 பிளேஸ் வேல்யூ 700. ஃபேஸ் வேல்யூ என்ன? 7 தான். 2 பிளேஸ் வேல்யூ 2000. ஃபேஸ் வேல்யூ என்ன? அதே தான், 2 ஃபேஸ் வேல்யூ. என்ன நம்பர் இருக்கோ அதுதான் அதோட ஃபேஸ் வேல்யூ. சரிங்களா? பிளேஸ் வேல்யூங்கிறது அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த அதோட மதிப்பு அதுதான் பிளேஸ் வேல்யூ. சரிங்களா? லெட் அஸ் சீ த புக் எக்ஸசைஸ். டேக் யுவர் புக் பேஜ் நம்பர் 24. Find the face value and place value of the digits colored in the given number. இப்போ இங்கே பாருங்கள், சம் நம்பர்ஸ் வந்து கலர்ஸில் கொடுத்துருக்காங்க, கலர் டிஜிட்ஸில். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஏ பாருங்கள், 1379. அதில் 3 கலர் டிஜிட் இல்லைங்களா? இதோட ஃபேஸ் வேல்யூவும் பிளேஸ் வேல்யூவும் எழுதணும். சரிங்களா? இப்போ கீழே எழுதிக்கிங்க, ஃபேஸ் வேல்யூ பிளேஸ் வேல்யூ எழுதிட்டு ஏ. ஏல 3 பிளேஸ் வேல்யூ என்ன? 300 இல்லைங்களா? ஃபேஸ் வேல்யூ 3. ஓகே, பி பாருங்கள், 9876. 6 பிளேஸ் வேல்யூ என்ன? 6. ஃபேஸ் வேல்யூ 6. 6 ஒன்ஸ் இல்லைங்களா? பிளேஸ் வேல்யூ வந்து 6 ஒன்ஸ். அப்போ 6 ஃபேஸ் வேல்யூவும் 6 தான். 5136. 5 கலர் டிஜிட் இல்லைங்களா? 5 பிளேஸ் வேல்யூ என்ன? 5000s. ஃபேஸ் வேல்யூ 5. ஓகே, ஸோ ரிமைனிங் யூ ஹாவ் டூ. ஓகே.
Next, take page number 25. Complete the given table. 6785. Write the expanded form. 6000 plus 700 plus 80 plus 5. Next, they give an expanded form. You write the short form. 4000 plus 200 plus 90 plus 6 they given. So, how can write? 4296. For remaining sum, you have to. We finished it. Come and see next one. You see the book. Try this. Who am I? Tens place is 7. Okay. So you write the number 7. 7 is the tens place. Thousandth place is 4 less than 10. Thousandth place le enna varano? 10 na vida 4 lesser arukuna. Appa enna varano? 6 illengla. Appa 7 kottu adukku munna. Before number enna podano? 6. 100th place is between 3 and 5. 6 ku 7 ku between number enna number podano? 100th place la 4. 1's place is 2 more than 6. 1's place la enna irukano? 2 more than 6. 6 avada 2 numbers adhigama irukano. Appa enna podano? 8. What is the answer? 6, 4, 7, 8. Tens place is 7. Tens place la 7 potrukkano. Thousands place la 4 less than 10. 10 na vida 4 lesser a irukkano. Appa konja gap ittu 7 na vida konja gap ittu 6 podum. Ippa 100 place. Thousands place eludhitom, 10th place eludhitom. Illengla 10th place. Appa 100 place la enna varanum? 3 and 5 between number. 3 ku 5 ku between number enna 4 appa and 4 ngiradhu 10 100 place la varum 100th place la so appa 1's place is 2 more than 6 6 avada 2 enna va irukku more than a irukku seringla appa 6 ngiradhu 2 more than 6 8 1's place la are you finished let us see third one circle the correct one 5000 plus 300 plus 2 1s. 5000, 300, tens place 0. Lengla 2 1s. 5302. Second one. Lengla circle. The place value of 5 in 3758. 5 would a place value in 50. Circle. 3,660. 3,000 is thousands place, 100s place, 10s place, 1s place. So, 3,660. Second one you circle. Next, 4,000 plus 600 plus 90. 10s place, 1s place, 1s place, 0. So, first one is the answer. Have you finished? Next, we see the comparing numbers. Ascending and descending order. Let us see first ascending order. What is ascending order? Ascending order is arranging numbers from smallest to biggest. Kuduthirukka numbers nam arrange pandrom. Eppadi arrange pandrom? Smaller number la irundhu bigger number ku arrange pandrom. Seringla? Appa 4278, 4875, 4923, 4,717. First we see the thousands place. Thousands place ema irukkum bodhu nama enna pannanum? Next hundreds place paakanum. Seringla? Hundreds place la edhu first smaller number ungalukku adhu dhaan. Since the digits at the thousands place are same in all the numbers. Ella number layum thousands place same a irukku solli. So we compare the digits at the hundredth place. So we compare the numbers, compare the digits. Lingla and the digits compare pannanum. End the place value, 100th place value. Adha vachi dhaan nam ascending order you have right. Okay. 4278. 2 is the smaller number, 100th place la. Next pathinga 7. Adutha 8. Next 9. Adha dhaan inga kuduthirukka. Seringla? இப்போ இது என்ன சிம்பிள் இது லெஸ்ஸர் தானா கிரேட்டர் தானா
லெஸ்ஸர் தென் டென் சிம்பிள். எப்போவுமே ஓப்பன்டு எண்டு தான் வந்து கிரேட்டர் நம்பரை பார்த்து இருக்கணும் இல்லைங்களா. க்ளோஸ்டு எண்ட் வந்து எப்போவுமே ஸ்மாலர் நம்பரை பார்த்து தான் இருக்கும். நம்ம அசெண்டிங் ஆர்டரில் எழுதும்போது அது எழுத தேவையில்லை. ஸோ யூ புட் கமாஸ். ஓகே, நெக்ஸ்ட் வி சீ த டிசெண்டிங் ஆர்டர். வாட் இஸ் மீன் பை டிசெண்டிங் ஆர்டர்? டிசெண்டிங் ஆர்டர் மீன்ஸ் அரேஞ்சிங் நம்பர்ஸ் ஃப்ரம் பிக்கஸ்ட் டு ஸ்மாலஸ்ட். என்ன பண்ணுறது, அசெண்டிங் ஆர்டர்னா ஸ்மாலஸ்ட் டு பிக்கஸ்ட் இல்லைங்களா, டிசெண்டிங் ஆர்டர்னா பிக்கஸ்ட் டு ஸ்மாலஸ்ட். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் எழுதணும் இல்லைங்களா. ஃபார் எக்ஸாம்பிள், 5234, 6271, 4234, 5172, 4871. லுக் அட் திஸ், விச் இஸ் த கிரேட்டஸ்ட் நம்பர், பிக்கஸ்ட் நம்பர்? 6000's place இல்லைங்களா. வி சி த தௌசண்ட்ஸ் பிளேஸ். ஸோ சிக்ஸ், அப்போ 6271 இஸ் த கிரேட்டர் நம்பர். நெக்ஸ்ட்டு 5234. ஸோ டூ நம்பர்ஸ் ஆர் ஃபைவ் இல்லைங்களா. ஸோ வி சி த ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ். இப்போ 5234, 5172. நெக்ஸ்ட்டு வி சி த 4000. அப்போ 8ங்கிறது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ், 2ங்கிறது 10, ஸ்மாலர் நம்பர் இல்லைங்களா. அப்போ 4871 இஸ் த கிரேட்டஸ்ட் நம்பர், பிக்கஸ்ட் நம்பர். அதுக்கப்புறம் தான் 4234. ஸோ அனதர் ஒன் திங், டு யூ நோவா, த ரிவர்ஸ் ஆஃப் அசெண்டிங் ஆர்டர் இஸ் டிசெண்டிங் ஆர்டர். அதாவது அசெண்டிங் ஆர்டர் ஏழு வரிசையோடு இருக்கு இல்லைங்களா, அதோட ரிவர்ஸ் தான் டிசெண்டிங் ஆர்டர். நம்ம அசெண்டிங் ஆர்டர் ஸ்மாலர் டு பிக்கஸ்ட் எழுதணும். இப்போ பிக்கஸ்ட் டு ஸ்மாலர் வந்து டிசெண்டிங் ஆர்டர் இல்லைங்களா. அப்போ நம்ம எழுதியிருக்க நம்பரை பாருங்கள், ஸ்மாலர் டு பிக்கஸ்ட்னா அதோட ரிவர்ஸ் தான் என்னது, டிசெண்டிங் ஆர்டர். ஓகே, நெக்ஸ்ட் வி சீ த ஃபார்மிங் த ஸ்மாலஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் நம்பர்ஸ் யூஸிங் கிவன் டிஜிட்ஸ். டு ரைட் த ஸ்மாலஸ்ட் நம்பர் யூஸிங் த கிவன் டிஜிட்ஸ் ஒன்லி ஒன்ஸ். அதாவது நம்ம இப்போ ஃபார்ம் பண்ணப்புற கொடுத்துருக்க டிஜிட்ஸை வச்சு ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணி அதில் கிரேட்டஸ்ட்டு ஃபோர் டிஜிட் நம்பர், ஸ்மாலஸ்ட்டு ஃபோர் டிஜிட் நம்பர்ஸ் இது பண்ணணும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிஜிட்ஸ் வந்து ஒன்லி ஒன்ஸ் தான் வரணும் சரிங்களா, அந்த பிளேஸில் ஒன் டைம் தான் வரணும். சி த எக்ஸாம்பிள், வென் நன் ஆஃப் த ஜீரோ நன் ஆஃப் த டிஜிட்ஸ் இஸ் ஜீரோ, வி அரேஞ்ச் த டிஜிட்ஸ் இன் அசெண்டிங் ஆர்டர் அண்ட் ஃபார்ம் த நம்பர். இப்போ கொடுத்துருக்க நம்பரில் ஜீரோ இல்லை சரிங்களா, எல்லாமே நம்பர்ஸ் தான் இருக்குது எல்லா டிஜிட்ஸும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வி அரேஞ்ச் த நம்பர்ஸ் இன் அசெண்டிங் ஆர்டர். அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருக்க டிஜிட்ஸை எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள், த ஸ்மாலஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் யூஸிங் த டிஜிட்ஸ். இங்கே சம் டிஜிட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் டிஜிட்ஸு, இதை வச்சு ஒரு ஸ்மாலர் ஃபோர் டிஜிட் நம்பர்ஸை யூஸ் பண்ண எழுதணும். 4, 2, 9 and 7. ஓகே, விச் இஸ் த ஸ்மாலஸ்ட் நம்பர்? 2. நெக்ஸ்ட்டு 4, நெக்ஸ்ட் 7 அண்ட் தென் 9 இஸ் 2479 இஸ் த ஸ்மாலஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் திங், யூ டோன்ட் புட் த காமா. ஓகே, வை யூ டோன்ட் புட் த காமாஸ்? வி ஃபார்ம் த ஃபோர் டிஜிட் நம்பர். என்ன சொல்கிறாங்க, அவங்க கொடுத்துருக்கிறது சிங்கிள் டிஜிட்ஸ், நாம் ஃபார்ம் பண்ணுறது ஃபோர் டிஜிட் நம்பர். அப்போ நம்ம ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணும்போது கமாஸ் போடலாமா? போடக்கூடாது இல்லைங்களா. கமா போட்டோம்னா அது என்ன ஆகிடும், சிங்கிள் டிஜிட் நம்பர் ஆகிடும். ஓகே, வென் ஒன் ஆஃப் த டிஜிட்ஸ் இஸ் ஜீரோ, வி அரேஞ்ச் த டிஜிட்ஸ் இன் அசெண்டிங் ஆர்டர் அண்ட் புட் ஜீரோ அட் செகண்ட் பிளேஸ் ஃப்ரம் த எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வைல் ஃபார்மிங் த நம்பர். அதாவது இப்போ சப்போஸ் கொடுத்துருக்க நம்பரில் ஒரு நம்பர் வந்து ஜீரோவாக இருக்குது சரிங்களா. அப்போ ஜீரோவாக இருந்தால் என்ன பண்ணணும், எப்போவுமே அசெண்டிங் ஆர்டரில் நம்ம எழுதுகிறோம் இல்லைங்களா. அப்போ எழுதும்போது அந்த ஜீரோங்கிறது எங்கே வரணும், செகண்ட் பிளேஸ், அதாவது லெஃப்ட் சைட்லேருந்து தௌசண்ட்ஸ் பிளேஸ். ஃபோர் டிஜிட் நம்பர்னால் தௌசண்ட்ஸ் பிளேஸ் எழுதுகிறோம் இல்லைங்களா, தௌசண்ட்ஸ் பிளேஸ்லேருந்து எழுதும்போது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் ஜீரோ வரணும் சரிங்களா. For a see the example, smallest four digit number using the digits 1, 7, 5, 0.
இப்போ இருக்கிறதுலே ஜீரோ தான் ஸ்மாலாக நம்பர். ஆனால் ஜீரோன்றதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அது த்ரீ டிஜிட் நம்பர் ஆகிடும், ஜீரோக்கு வேல்யூ இல்லை இல்லைங்களா. அதனால நெக்ஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் நம்பர் ஒன்று, ஒன்னுக்கு அப்புறம் ஜீரோ போடணும் சரிங்களா. 1057 அப்போ 1057 சரிங்களா. இதுதான் ஸ்மாலஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர். அதாவது கொடுத்துருக்க டிஜிட்ஸில் ஒரு டிஜிட் ஜீரோவாக இருந்ததுன்னா வி அரேஞ்ச் த டிஜிட்ஸ் இன் அசெண்டிங் ஆர்டர். நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம் அசெண்டிங் ஆர்டரில். அப்போ என்ன பண்ணணும், ஜீரோ அட் செகண்ட் பிளேஸ், ஜீரோவை எங்கே போடணும், செகண்ட் பிளேஸ் ஃப்ரம் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட், லெஃப்ட் சைட்லேருந்து செகண்ட் பிளேஸில் போடணும். அப்போ ஒரு நம்பர் ஃபார்ம் பண்ணும், அப்போ அது ஃபோர் டிஜிட் நம்பர் ஆகிடும் சரிங்களா. சி த நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், டு ரைட் த கிரேட்டஸ்ட் நம்பர் யூஸிங் த கிவன் டிஜிட்ஸ் ஒன்லி ஒன்ஸ், வி அரேஞ்ச் த டிஜிட்ஸ் இன் டிசெண்டிங் ஆர்டர் அண்ட் ஃபார்ம் த நம்பர். இப்போ நம்ம பார்த்த ரெண்டும் ஸ்மாலஸ்ட் நம்பர். இப்போ பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் நம்பர் சரிங்களா. கொடுத்துருக்க நம்பர் ஒன்ஸ்லி ஒன்ஸ் தான் ஒரு பிளேஸில் வரணும். இப்போ நம்ம கிரேட்டர் நம்பர்லேருந்து டிசெண்டிங் ஆர்டரில் எழுத போகிறோம். த கிரேட்டஸ்ட் ஃபைவ் டிஜிட் ஃபோர் டிஜிட் நம்பர் யூஸிங் த டிஜிட்ஸ், அந்த ஃபைவ்னு இருக்கிறத ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு ஃபோர்னு மாற்றி 5, 1, 7, and 9 which is the greatest number 9 இல்லைங்களா. ஸோ 9, நெக்ஸ்ட்டு 7, நெக்ஸ்ட் 5 and 1 ஸோ 9751 கிளியர். லெட் அஸ் டூ த புக் எக்ஸசைஸ். டேக் யுவர் புக் பேஜ் நம்பர் 29. ஃபார்ம் த கிரேட்டஸ்ட் அண்ட் ஸ்மாலஸ்ட் நம்பர்ஸ் யூஸிங் த கிவன் டிஜிட்ஸ் ஒன்லி ஒன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், 1, 4, 3, 7 கிரேட்டஸ்ட் நம்பர். வாட் இஸ் த கிரேட்டஸ்ட் நம்பர்? 7. நெக்ஸ்ட்டு 4, நெக்ஸ்ட் 3, நெக்ஸ்ட் 1 இல்லைங்களா. ஸோ 7431. டோன்ட் புட் த கமா, கமா போடாமல் 7431. வாட் இஸ் த ஸ்மாலஸ்ட் நம்பர்? யூ ரைட் த ரிவர்ஸ், 1347. நெக்ஸ்ட்டு ஒன் நம்பர், ஒன் டிஜிட் இஸ் ஜீரோ இல்லைங்களா, ஒரு டிஜிட் ஜீரோவாக இருக்குது. ஸோ விச் இஸ் த கிரேட்டஸ்ட் நம்பர்? 9530. விச் இஸ் த ஸ்மாலஸ்ட் நம்பர்? யூ புட் ஜீரோ ஃபர்ஸ்ட், நோ, வெரி குட், 3059, வெரி குட். You do the next one, 7651, smallest number 1567. Next, 9320. Next, 2039. Remaining sums you have to do? Yes, very good. You have to take your book, page number 30, 3030. Circle the smallest number and tick the greatest number. கொடுத்துருக்கிற நம்பர்ஸில் ஸ்மாலஸ்ட் நம்பருக்கு சர்க்கிள் பண்ணணும், கிரேட்டஸ்ட் நம்பருக்கு டிக் பண்ணணும் சரிங்களா. 2757. நெக்ஸ்ட் பாருங்க, 6238, 2386, 3823, 9378. விச் இஸ் த கிரேட்டஸ்ட் நம்பர்? 9 இல்லைங்களா. ஸோ யூ டிக் ஸ்மாலஸ்ட் நம்பர் 2386. You circle. Next,
Smallest number is 1425 circle. Greatest number is 9646. Tick. Next paringa 9,000 Are you finished? Here's your assignment. You have book means you have do the book. Otherwise you didn't book means you have write the, you write in the notebook. Okay. Take your page number 27, exercise 2.4. Write the following numbers in ascending order. அது கீழேயே ஆன்சர் எழுதிடுவோம் சரிங்களா. செகண்ட் ஒன் ரைட் த ஃபாலோயிங் நம்பர்ஸ் இன் டிசெண்டிங் ஆர்டர். அண்ட் தேர்ட் ஒன் அரேஞ்ச் த மைல் ஸ்டோன்ஸ் கிவன் பிலோ இன் போத் த ஆர்டர்ஸ். அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும் சரிங்களா. மைல் ஸ்டோன்ஸ் அரேஞ்ச் த மைல் ஸ்டோன்ஸ் கிவன் பிலோ இன் த இன் போத் த ஆர்டர்ஸ் ரெண்டுலையும் எழுதணும். அசெண்டிங் ஆர்டர் யூ ரைட், டிசெண்டிங் ஆர்டர் யூ ரைட். ஓகே. இது கிவன் த ஸ்பேஸ் இல்லைங்களா, கீழே ஸ்பேஸ் இருக்குது அதுலேயே எழுதிடுங்க. அசெண்டிங் ஆர்டர்னு எழுதி அதுக்கு கீழே எழுதுங்க, டிசெண்டிங் ஆர்டர் எழுதி அதுக்கு கீழே எழுதிடுங்க. ஆர் யூ கிளியர்? ஏ ஓகே சில்ட்ரன், வி வில் மீட் இன் த நெக்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸ். தேங்க்யூ, ஹாவ் எ நைஸ் டே, பை பை, டேக் கேர் ஆஃப் யூ.